நம்ம பரிசுத்தமா வாழணும் முயற்சி பண்றதெல்லாம் ஃபெயில் ஆகும். இயேசு கிறிஸ்துவை நம்மை பரிசுத்தமாக்க அனுமதிக்க வேண்டும். We should allow Jesus to make us holy, then it will become very simple. දැන් ඔබ දන්නවද ඇයි අපිට මේක අමාරු වෙලා තියෙන්නේ කියලා? අපිට අමාරු වෙලා තියෙන්නේ අපි අපේම උත්සාහ කරනවා සුද්ධවන්ත වෙන්න. ඉතින් ජේසුට බැරිද අපව සුද්ධවන්ත කරන්න? පුළුවන්. ඒ නිසා ජේසු තමයි අපව සුද්ධවන්ත කරන්නේ. ආමෙන්. Praise the Lord. Praise the Lord. நான் சொல்றது புரியுதுங்களா? இத்தனை வருஷம் என்ன பண்றோம் நம்ம? இந்த பாவத்தை செஞ்சிடக்கூடாது, நம்ம பரிசுத்தமா வாழணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணி எத்தனை பேர் ரொம்ப நொந்து நூலாகி போயிருக்கவங்க இருக்கிறீங்க? விரக்தி நிலைக்கு போனவங்க ஏதாவது இருக்கீங்களா? யாரும் இல்லையா? பாவம் செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்கீங்களா? பாவத்தோட வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு இருக்கீங்களா? இதை விட்டு எப்படியாவது வெளியே வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒருத்தர் தான் சொல்றீங்க சிஸ்டர், மட்டும் யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்ப ரெண்டாவது பேர் சொல்றோம் வெளியே வந்துடணும் இல்லையா? ஓகே, so I'm asking this, how many of you want to come out of this sin? කී දෙනෙකුට ඕනේද තමන්ගේ පාපයෙන් එළියට එන්න? තමන්ගේ පාපය අතාරින්න. Okay, if you carefully listen, it's very simple. It's not very difficult, because the moment you think, okay, God is going to make me holy, your part is only one thing. You have to believe that Jesus can do that. ඒක පරිස්සමෙන් දැන් අහගන්න. මොකද දන්නවද? ඒක හරියම ලේසි දෙයක්. ඔබ හිතනවා නම් දෙවියන් වහන්සේ තමයි මම ශුද්ධවන්ත කරන්නේ කියලා. එහෙමනම් දෙවියන් වහන්සේගේ කාර්යයක් තමයි ඔබ ශුද්ධවන්ත කරන එක. Okay. එහෙම හිතන්න ඔබට පහසු වෙනවා ශුද්ධවන්ත ජීවිතයක් ගත කරන්න. So the first thing is we should believe that we can live a holy life. පළවෙනි දේ තමයි අපි අනිවාර්යයෙන්ම ශුද්ධවන්ත ජීවිතයක් ගත කරන්නට ඕනේ. ஓகே, முதல்ல நீங்க நம்மளால பரிசுத்தமா வாழ முடியும், கடவுளுடைய உதவியோடு பரிசுத்தமா வாழ முடியும் நீங்க நம்புறீங்கன்னா பரிசுத்தமா வாழலாம். அப்போ முதல்ல எது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது? எது அவசியமா இருக்குது? பரிசுத்தமா வாழ்றதுக்கு எது அவசியம்? யார் மேல நம்பிக்கை? நம்ம மேல கிடையாது. கடவுள் என்னை பரிசுத்தப்படுத்துவார், அவருடைய உதவியோடு நான் பரிசுத்தமா வாழ முடியுன்றது நம்புனீங்கன்னா பரிசுத்தத்துல நடந்து போகலாம். So to live a holy life, the most important thing is you have to believe that Jesus can make me holy. That is the first step to walk towards the holiness. පළවෙනි පියවර තමයි ශුද්ධවන්ත ජීවිතයක් ගත කරන්න තියෙන පළවෙනිම දේ. අපි විශ්වාස කරන්න ඕනේ දෙවියන් වහන්සේ තමයි අපව ශුද්ධවන්ත කරන්නේ කියලා. ஓகே, எத்தனை பேர் மற்றவங்க தப்பு செய்யும்போது குறை சொல்லியிருக்கீங்க? ஒரு 6 மாசம் நான் குறையே சொன்னதில்லை. யாரையும் நேரம் இருக்கீங்களாங்க? யாராவது தவறு செய்யும் போது யாராவது குறை சொன்னவங்க இருக்கீங்களா இல்லையா? இங்க ஒரு 2-3 பேர் தான் ஆமான்றாங்க, யாரும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. சொல்லியிருக்கீங்களா? வெரி குட். So I'm asking our last 6 months, who never complained about anyone in this place? Not complain anyone. දැන් මාස 6ක් ඇතුළත කවුරු හරි කෙනෙක් ඉන්නවද මෙතන කිසිම දෙයක් ගැන මැසිවිලි නොකියපු? කාට හරි විරුද්ධව කතා නොකරපු කවුරු හරි කෙනෙක් ඉන්නවද? மக்களுக்கு சொல்றாங்க போல தமிழ்ல சொல்லிட்டு இங்கிலீஷ் කවුරුත් නැහැ. ஓகே, ஸோ குறை யாரையும் குறை சொல்ல முடியுங்களா? நீங்க ஒய்ஃப் இருக்காங்களா பக்கத்துல? சார் உங்களை பற்றி சொல்லணும், மற்றவங்க பற்றி சொல்லக்கூடாது. நீங்க குறை சொல்லாம இருக்கீங்களா? நான் குறை சொன்னா உங்களுக்கு தெரியுமா? நான் குறை சொன்னா உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் எப்படி நீங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க? கேள்வி கேட்கும் போது உங்களை பற்றி சொல்லணும், மற்றவங்க பற்றி சொல்லணும். அதே தப்பு. இப்ப நீங்க எல்லாரும் குறை சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க, அதே ஒரு குறை. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Okay. So எதனால மற்றவங்க பற்றி குறை சொல்றோம்? சொல்லுங்க, எதனால நம்ம மற்றவங்க பற்றி குறை சொல்றோம்? குறை சொல்றவங்க என்ன நினைச்சு சொல்றாங்க? நான் யோகியமா இருக்கிறேன், நீ தப்பு செய்யறேன்னு தான் சொல்றோம் இல்லையா? அப்ப குறை சொல்றதுக்கு முக்கியமான நோக்கம் என்ன? நான் உன்னோட பரிசுத்தமா வாழ்றேன்னு மனசுல என்ன இருக்கு? Correct? When somebody is complaining about other people, what is in their mind? I am better than you, I am holier than you. That is pride. அது என்னது? கர்வம். Praise the Lord. Praise the Lord. ඉතින් කවුරු හරි කෙනෙක් කාට හරි විරුද්ධව කතා කරනවා නම් ඒකේ තේරුම තමයි අපි
අපේ හදවතේ ඇතුලේ කියනවා මං එයාට වඩා හොඳයි කියලා. නේ? අපි කාග හරි වැරද්දක් කියනවා නම් මම එයාට වඩා හොඳයි. ඒක තමයි උඩඟුකම කියලා කියන්නේ. ආමෙන්. ஆமென். குறை சொல்றவங்க யாருடைய பிள்ளை தெரியுமா? குறை சொல்றவங்க யாருடைய பிள்ளை? நீங்க யாருடைய பிள்ளை? எப்படி நியாயம் இது? நாங்க குறை சொல்றோம் நீங்களே சொல்றீங்க, குறை சொல்றோம் சாத்தான் பிள்ளைன்னு சொல்றீங்க, அப்புறம் நாங்க கடவுள் பிள்ளைன்னு சொல்றீங்க. So I'm asking who, okay, if somebody is complaining about other people, they are whose children? They are saying it is Satan's children. Then I'm asking who are you? They are saying I'm God's children. හරි. කවුරු හරි කෙනෙක් කාට හරි විරුද්ධව කතා කරනවා නම් ඒ කෙනා කාගේ දරුවෙක්ද? සාතන්ගේ දරුවෙක්. එමුනා ඕගොල්ලන් කාගේ දරුවෙක්ද? ජේසුගේ. මම යාර පිටිපස්ස සයිඩෙන් අහන්නේ. කාගේ දරුවෙක්ද ඕගොල්ලන්? ජේසුගේ. ආමෙන්. Praise the Lord. What amen? You are complaining now about other people, so you are complaining then what? You are children of, I'm not saying you are children of devil, but the complaining character is from the devil. You can take Revelation chapter 12 verse 10. திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை. එළිදරව්වේ Revelation chapter 12 verse 10. 12:10. யாராவது படிக்க பார்க்கலாம். திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை. நம் சகோதர சகோதரிகளை குறித்து அல்லும் பகலும் குறை கூறியவன் என்றோடு ஒளிந்தான். Therefore rejoice ye heavens, and ye that dwell in them, who to the inhabitants of the earth and the sea. Okay, for the devil is come down into you. No, it's not this. 10, 12. 10, 12, sister. இல்லை 10 10 12 12 10 தானா? ஓகே, யாராவது படிக்கணும். திருவெளிப்பாடு 12:10. சரிங்க, அவங்க படிக்கணும். anyone yeah, okay, okay. நம் சகோதர சகோதரிகள் மீது குற்றம் சுமத்தியவன் நம் கடவுள் திருமுன் அல்லும் பகலும் அவர்கள் மீது குற்றம் சாட்டியவன் வெளியே தள்ளப்பட்டான். சாத்தானுடைய ஒரு முக்கியமான வேலை என்னது? நைட் அண்ட் டே ஆண்டவர் மேல போயிட்டு இவன் அதை பண்ணா இது பண்ணான்னு ஒரு குறை சொல்ல வேண்டியது. உங்களை படிப்பு குறை சொல்லி பண்ண சொல்லிக்க மாட்டாங்க, சொல்லி பண்ணாங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யா? சாத்தா சில நேரத்தில் உண்மையும் பேசுவோம். ஓகேயா? ஏன்னா ஜீசஸுக்கு தெரியும் நம்ம பண்ண தப்புலாம். அப்ப நம்ம பண்ண தப்புலாம் யார் லிஸ்ட் எடுத்து போய் மேல கொடுக்குறது? நம்ம பண்ண தப்பு லிஸ்ட் யார் எடுத்து போய் மேல கொடுக்குறது? யார் மயத்துல நம்ம பண்ற பாவத்தெல்லாம் போய் லிஸ்ட் போட்டு ஆண்டவர்கிட்ட போய் சொல்றது யாரு? நம்ம மற்றவங்க பாவத்தை லிஸ்ட் போட்டோம்னா நம்ம யாரு? நான் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. Praise the Lord. Okay. හරි. එළිදරව් පොතේ කියන 12:10. ඉන්පසු ස්වර්ගයේ මෙසේ කියන මහා හඬක් මට ඇසිණි. එනම් අපේ දෙවියන් වහන්සේගේ ගැලවීමද බලයද රාජ්‍යයද ස්වකීය ක්‍රිස්තුන් වහන්සේගේ ආධිපතිකම්ද දැන් පැමිණ ඇත. මන්ද අපේ දෙවියන් වහන්සේ ඉදිරියේ දිවාරය දෙකෙහි අපගේ සහෝදරයන්ට චෝදනා කරන පැමිණිලි කාර්යය පහතට හෙළන ලදී. ආමෙන්. හalleluya. කවුද මේ පැමිණිලි කාර්යය? කවුද පැමිණිලි කාර්යය? සාතන්. සාතන්ව කොහෙද දාලා තියෙන්නේ? பாத்துக்கோ பாருங்க. සාතන්ව පහලට හෙළනවා කියලා තියෙනවා. එතකොට පැමිණිලි කරන්නේ කවුද? සාතන්. එහෙනම් අපි පැමිණිලි කරනවා නම් අපි කාගේ දරුවෙක්ද? Praise the Lord. Praise the Lord. சரி, மற்றவங்களை குறை சொல்ற வரைக்கும் நம்ம பரிசுத்தமா வாழ முடியாது. நீங்க பரிசுத்தமா வாழணும், முதல்ல என்ன செய்யணும்? குறை சொல்றது ஸ்டாப் பண்ணணும். If you want to live a holy life, the first step what we should do is we should
Stop complaining about others. When you are complaining, you already have pride. People with pride, it's very difficult to enter into heaven. Praise the Lord. Praise the Lord. ඉතින් පළවෙනි දේ තමයි අපි ශුද්ධමන්ත ජීවිතයක් ගත කරන්න ඕනේ නම් අපි පළවෙනි දේ තව කෙනෙක්ට චෝදනා නොකර ඉන්න. අපි තව කෙනෙක්ට චෝදනා කරනවා නම් අපේ ඇතුලේ ලොකු උද්දච්චකමක් තියෙනවා. ලොකු ආඩම්බරයක් තියෙනවා. හරි? අපි ඒක ඉස්සෙල්ලාම නතර කරගෙන ඉන්න ඕනේ. ආමෙන්. Amen. Okay. மோட்சத்துக்கு ஈஸியா போறது ஒரு ஷார்ட்கட் இருக்கு. சொல்லி தட்டுமா? எத்தனை பேருக்கு வேணும்? எல்லாம் ஷார்ட்கட்லேயே பைபாஸில் மேலே போயிடலான்னு பார்க்குறீங்க. ஆக்சுவலாக எனக்கு ஜீசஸ் சொல்லி கொடுத்த ஒரு ஷார்ட்கட் மெத்தட். ஒரு நாள் நான் தூங்கி காலையில் எந்திரிக்கும் போது ஆவியானவர் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த ஒரு காரியத்தை நீ செஞ்சீங்கன்னா மோட்சத்துக்கு நேராக உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜோக்கடிங்க சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை சொன்னார். One day when I get up from the bed, Jesus said, Holy Spirit told me, if you just follow one commandment, you can enter into heaven without any problem. And that verse is Matthew chapter 7 verse 1. மத்தேயு 7:1. மத்தேயு 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தை. எஸ், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். எஸ். ඉතින් බ්‍රදර් අදූතේ නැගිටිනකොට ශුද්ධාත්මයන්න් වහන්සේ යට පණිවිඩයක් දීලා තියෙනවා. මොකද්ද දීලා තියෙන පණිවිඩය? ඔබ එක පණක් අනුගමනය කරනවා නම් ඔබ සදානම ශුද්ධවන්ත ජීවිතයක් ගත කරනවා කියලා. ඒක තියෙනවා මේ පණත මොකද්ද කියලා තියෙනවා ශුද්ධ මතේ සුවිශේෂයේ 7 පළවෙනි වගන්තියේ. Just keep little away from. Yeah. ඒක කියනවා 7:1 විනිශ්චය නොකරන්න. එවිට ඔබද විනිශ්චය කරනු නොලබන්නේය. ஆமென். ஹalleluya. இந்த வார்த்தை என்ன சொல்லுது? நீ யாரையும் தீர்ப்பிடாதே, நீ தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டாய். யாரையும் குறை சொல்லல, யாரையும் தீர்ப்பில்லைன்னா தீர்ப்பிட மாட்டாய். என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க உலகத்துல யாரையுமே குறை சொல்லன்னு வச்சுக்கோங்க. நீங்க மோட்சத்துக்கு போது ஜீசஸ் என்ன சொல்வாரு? நானும் உன்னை குறை சொல்ல மாட்டேன், நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன், நேரம் உள்ள போன்னு சொல்லுவார். இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. யாரையும் தீர்ப்பிடாதே, நீ தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டாய். So if you don't complain about anyone, if you don't judge anyone, when you die and go and stand in front of God the Father, He will say, I will also not judge you because you never judged anyone. Praise the Lord. Praise the Lord. ඉතින් ඔබ කාවත් විනිශ්චය කරන්නේ නැත්නම්, ඔබ කාටවත් විරුද්ධව කතා කරන්නේ නැත්නම්, ඔබ දෙවියන් වහන්සේ ඉස්සරහට ගිය දවසට ඔබට උන්වහන්සේ කියනවා ඔබ කාවත් විනිශ්චය කරලා නැහැ, ඔබ කාටවත් වරද පටවලා නැහැ, ඒ නිසා මමත් ඔබට වරද පටවන්නේ නැහැ, මාත් ඔබට ඔබව විනිශ්චය කරන්නේ නැහැ කියලා. ආමේන්. அப்ப மோட்சத்துக்கு போற ஈஸியான மெத்தட் என்ன தெரியும்? வாய்க்கு ஒரு ஜிப்பு போட்டா போதும். கரெக்டா? Easiest way to go to heaven is put zip into your mouth. Finish. Easily you can go to heaven. Praise the Lord. Praise the Lord. ඉතින් ස්වර්ගයේ යන්න ලේසිම ක්‍රමය තමයි මොකද්ද? අපේ කට වහගෙන ඉන්න එක. ආමේන්. ஆமென். சோ ஒரு முடிவு எடுக்க முடியுமா? ஆண்டவரே, இதுக்கப்புறம் என்ன யாரு பண்ணாலும் யாரையும் குறை சொல்ல மாட்டேன், எது வேணா பண்ணிட்டு போட்டோம், நான் மோட்சத்துக்கு வந்து சேர்ந்தா போதும், அதனால யாரையும் குறை சொல்ல மாட்டேன் முடிவு எடுக்க முடியுமா? Can you take a decision that ரொம்ப கஷ்டமா? சில முகத்துல மட்டும் அது ரொம்ப கஷ்டமா. மோட்சத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா? மோட்சத்துக்கு போனா மற்ற யாரையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா குறை சொல்றவங்க யாருடைய பிள்ளைங்க? அது மட்டும் சத்தமா சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு குறை சொல்றீங்க? மோட்சத்துக்கு போனா யாரையும் குறை சொல்லக்கூடாது. மாமியார் மருமகனை குறை சொல்லக்கூடாது, கணவன் மனைவியை குறை சொல்லக்கூடாது, யாரையும் குருக்கள் அருட்சகோதரிகளை குறை சொல்லக்கூடாது, யாரையுமே குறை சொல்லனா மோட்சம் நிச்சயம். அதனால take a decision. I will not complain about anyone, then God will take you to heaven without any problem. Praise the Lord. Praise the Lord. එහෙනම් අපි තීරණයක් ගමුද? අපි කාටවත් විරුද්ධව කතා කරන්නේ නැහැ, කාවත් විනිශ්චය කරන්නේ නැහැ කියලා. එහෙම ඔබ තීරණයක් අරගෙන ජීවත් වෙනවා නම් ඔබව කෙලින්ම උන්වහන්සේ ස්වර්ගයට ඔසවා ගන්නවා. ආමෙන්. ஆமென். எல்லாம் எந்திரிச்சு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கலாமா? இதுக்கப்புறம் யாரையும் குறை சொல்ல மாட்டேன் ஆண்டவரே,
யார் யாரெல்லாம் குறை சொன்னீங்களோ அதுக்காக மன்னிப்பு கேட்கணும். Get up and confess to Jesus. Who are you? I mean, about whom you complain, you ask forgiveness and tell Jesus, I will not confess, complain about anyone anymore. අපි ජේසුට පොරොන්දුවක් දෙමු. ජේසුට කියමු අපි පෞගිය ඒ ජීවිතයට සමා වෙන්න අපි අනිත් අයට විරුද්ධව කතා කරපු දේවල් වලට උන්වහන්සේගේ බලය දෙන්න මට ආයි නොකර ඉන්නට කියලා. Take the breath. Okay. ඇස් දෙක වහගෙන අපි උන්වහන්සේව දකිමු. කුරුසයන ගහලා ඉන්න ජේසුව. ජේසුට අපි කියමු. ඔබේ කට ඇරලා කියන්න ජේසුට. ජේසුනේ මං අනිත් අයට විරුද්ධව කරපු කියපු හැම වචනයකටම මං ඔබ වහන්සේගෙන් සමාව ඉල්ලනවා. என்னென்ன யாரெல்லாம் குறித்து நீங்க குறை சொன்னீங்களோ அவங்கள கண் முன்னால கொண்டு வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்க. உங்கள் பெற்றோரை குறித்து நீங்கள் குறை கூறியிருந்தா அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவங்க இறந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள மனசு நினைச்சு அம்மா அப்பா நான் உங்களை குறை சொன்னதுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். உங்கள் குழந்தைகளை குறை சொல்லியிருந்தீங்கன்னா அதற்காக மன்னிப்பு கேளுங்க. குருக்களை, அதிகாரிகளை, அதே போல பொலிட்டிக்கல் லீடர்ஸை, இந்த கண்ட்ரியில் ஆட்சியில் இருப்பவர்களை குறை சொன்னாலும் அதற்காக மன்னிப்பு கேளுங்க. ஆட்சியில் இருப்பவர்கள் எல்லா அதிகாரமும் கடவுளிலிருந்து வருகிறது வேதம் சொல்லுகிறது. Every authority comes from Jesus. So there is no authority without his permission. So it is a sin if you complain about your prime minister and president, whether they are doing good or bad. It is job of Jesus to take action against them, not you. Our job is to pray for them. So never complain about the leaders, both spiritual leaders and also the political leaders and the leaders in your office, whoever is above you in the authority. If you complain about the teacher or if you said bad about the teacher, close your eyes. Ask forgiveness to Jesus. දැන් අහන්න උන්වහන්සේට කියන්න අපි අපේ රටේ නායකයෝ ඒ නායකයන්ව විනිශ්චය කරා නම් ඒගොල්ලන්ට විරුද්ධව කතා කරා නම් கண்ண மூடி கல்வாரியில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர்களுக்காக மனம் வருகிறது. If you want to really live a holy life, the first step is stop complaining about other people. අපි පළවෙනි පියවර තමයි අපි ශුද්ධවන්ත ජීවිතයක් ගත කරන්නට අපි අනිත් අය විනිශ්චය නොකර ඉන්න එකයි. மற்றவர்களை குறை சொல்லும் பொழுது நான் யோகியன் என்ற ஒரு எண்ணத்தில் சொல்கிறோம். When we are complaining about others, we are thinking we are holy, which is not true and which is coming out of pride. අපි අනිත් අයව විනිශ්චය කරනවා නම් අපි කියනවා අපි ශුද්ධවන්තයි කියලා. ඒක සත්‍යයක් නෙමෙයි. අපි ඒ හැම කියපු හැම වචනයකටම අනිත් අයට විරුද්ධව අපි උන්වහන්සේගෙන් සමා වෙන්න. சாத்தான் கர்வத்தினாலும் கீழ்ப்படியாமையினாலும் இதோ மோட்சத்தை இழந்து போனான். So the devil lost the heaven because of disobedience, because of pride. So never fall into the pride, never complain about anyone. සාතන්ව බිමට හෙළුවේ සාතන් උසස් වෙන්නට ගියා. සාතන්ගේ තියෙන ආඩම්බරකම නිසා. ඉතින් ඒ නිසා අපි සාතන් වගේ වෙන්නේ නැහැ. අපි උන්වහන්සේ වගේ වෙන්නේ කියලා උන්වහන්සේ පොරොන්දු වෙමු. வாயத்தோட praise பண்ணனும் பார்க்கலாம். Hallelujah, hallelujah. Hallelujah. Shansa veva. Stuti Swami. Eselena purukamak maping aing karasa. Shansa veva. Shansa veva. Hallelujah. Kalvari khand mudin galpe adi amilo shuddharudire. Onge dekal pavitra karana Swami. Satanda kisimi dakna Swami. Hallelujah. Shansa veva. Swami Sudiveva. Praise you God. Shansa veva. I rebuke the spirit of complaining in the name of Jesus. Leave them right now. Hallelujah. உடன் பரிசுத்தாவின் அந்த மாலையும் எல்லா நோய்களும் Praise the Lord. Please be seated. இதுக்கப்புறம் குறை சொல்லுவீங்களா? Will you complain about anyone after this?
ඊට පස්සේ ඔයගොල්ලන් කාට හරි විරුද්ධව කතා කරනවද? வெரி குட். யாரையும் டீச்சர்லாம் குறை சொல்லக்கூடாது. ஓகேயா? எத்தனை பேர் டீச்சரை குறை சொல்லியிருக்கீங்க சில்ட்ரன்ஸ்? டீச்சருக்கு வேற வேற பேர் பட்ட பேருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வச்சு எத்தனை பேர் கூப்பிட்டுருக்கீங்க? ஆமா, அதுக்கெல்லாம் தண்டனை உண்டு, ஒழுங்கா மன்னிப்பு கேட்டிருக்கும். ஓகே, ஸோ யூ ஷுட் நாட் கம்ப்ளைண்ட் அபவுட் டீச்சர். யூ ஷுட் நாட் call them with a pet name and all. අපි කවදාවත් අපි ගුරුවරුන්ට විරුද්ධව කතා කරන්න නරකයි. කවුරු හරි ඉන්නවද ගුරුවරුන්ට අර විහිළුවට නම් දාන්නේ? එහෙම නම් දාපු අය ඉන්නවද ගුරුවරුන්ට? Is your teacher is here? Luckily she's there backside. teacher ඉන්නවනේ අද. She's sitting at the backside. Okay, good. பசங்க நம்மள பத்தி நிறைய பேசிருக்காங்க சிஸ்டர், பாத்துக்கோங்க. Praise the Lord. பிரசாந்த் Hallelujah. Hallelujah. Take it very serious. Complaint is very dangerous. If you just keep your mouth shut and don't complain about anybody, easily you can become a saint. මේක සහැල්ලුවට ගන්න එපා. මේක බරපතල වරදක්. ඔබ දැන් දන්නවනේ ඔබට ස්වර්ගයට යන්න බෑ. ඒ හින්දා මේක හිතන්න ඔබ දැන්. இந்த வார்த்தை என்னுடைய வார்த்தை கிடையாது. மறைந்த நம்முடைய பாப்பரசர் போப் பிரான்சிஸ் அவர்கள் சொன்ன வார்த்தை. யார் ஒருத்தன் யாரையும் குறை சொல்லலையோ அவன் புனிதனாகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுன்னு சொல்லி, புனித பாதையை நடந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி போப் பிரான்சிஸ் சொன்னார். So Pope Francis said those who never complained about anyone, they are moving in the path of sainthood. පෝප් ෆ්‍රැන්සිස් ඔබ දන්නවා. ඉතින් පාප වහන්සේ කිව්වලු කවුරු හරි කෙනෙක් කාට හරි විරුද්ධව කතා නොකරන කෙනෙක් ඉන්නවනම් ඒගොල්ලන් සුද්ධවන්තයන්ගේ අඩිපාරේ ගමන් කරන කෙනෙක් කියලා. ஓகே பாவம் செஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும் இல்லையா? இந்த மனம் திரும்புதல் அப்படின்னா என்ன? வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ரிபெண்டன்ஸ்? මොකද්ද සමාව ගැනීම කියන එකේ තේරුම? ஜீசஸ் சொல்றார் இல்லையா, மனம் திருந்தி பாவ மன்னிப்புக்கு மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபமாயிட்டுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த மனம் திரும்புதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ரிபெண்டன்ஸ்? මොකද්ද තේරුම අපි සමාව ගන්නවා කියන එකේ? අපි කියන පාප උච්චාරණය කරනවා කියලා. எல்லாம் மறுச்சு பாக்குறீங்க. இது எல்லாம் பைபிள் இருக்கிற வார்த்தை. நம்ம பாவ சங்கடம் பண்ணும்போது இதுதான் செய்யணும். மனம் திரும்புதல்னா என்னது? ஒரு தீர்மானம் பண்ண முடிஞ்சு போச்சா? மனதார ஏற்றுக்கொள்ளணும். திரும்பவும் செய்யாம இருக்கணும். இருக்கிறோமா? ஓகே. So I'm asking, okay, what is the meaning of repentance? උත්තර දෙන්න පුළුවන් නම් දැන් උත්තර දෙන්න. මොකද්ද තේරුම අපි සමාව ගන්නවා කියන එකේ? එහෙම නැත්නම් අපි පාප උච්චාරණය කරනවා කියන එකේ? How many of you have done confession? எத்தனை பேர் வரைக்கும் பாவ சங்கடம் பண்ணிருக்கீங்க வாழ்க்கையில? ஒரு முறையாவது? අතුස්සන්න බලන්න පාප උච්චාරණය කරපු අය எல்லாம் பாவ சங்கடம் பண்ணிருக்கீங்க. அப்ப மனம் மாற்றம்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? What is the meaning of repentance? Every one of you confess. So you should know what is the meaning of repentance. දැන් හැමෝම පාප උච්චාරණය කරලා. එහෙමනම් ඔබ දැනගෙන ඉන්න ඕනේ පාප උච්චාරණය කරනවා කියන එකේ තේරුම. ஓகே. இப்போ பாவம் செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்காக நம்ம தப்புன்னு தெரியுது. மனம் வருந்தணுமா வருந்தக்கூடாது? அது யாருமே சொல்லவே இல்லையே. நீங்க சொன்னீங்களா சிஸ்டர்? ஓகே. மனம் வருந்தணுமா வருந்தக்கூடாது? அது முடிஞ்சு போச்சு, பரவாயில்ல போ அப்படி போயிடலாம். ஜீசஸ் எது செஞ்சாலும் மன்னிச்சிடாருன்னு போலாமா? ஓகே. ஸோ whenever we commit sin, when you understand it is a mistake, the first step of repentance is you have to be sorry about your mistake. Praise the Lord. Praise the Lord. ඉතින් පළවෙනි එක තමයි පාප උච්චාරණය කරනවා කියන එකේ පළවෙනි පියවර තමයි අපි අපේ පාප වලට මනස්ථාපනය වෙන්න ඕනේ. දුක් වෙන්න ඕනේනේ මම පාපයක් කළා කියලා. Okay, second step, we are taking a decision. Okay, I will not do this sin anymore. நம்ம இந்த டிசிஷன் எடுக்கும்போது இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், நம்ம சொந்த முயற்சியில் செய்ய மாட்டேன், நம்ம நினைச்சு எடுக்கக்கூடாது. கடவுளுடைய கிருபையினால இது செய்ய மாட்டேன்னு நினைக்கணும். You should not say I will not do. You cannot stop it. Only by the grace of God you can stop that sin. Praise the Lord. Praise the Lord. දෙවෙනි පියවර තමයි මම තීරණයක් ගන්න ඕනේ මම මේ පාපය ආයෙ කරන්නේ නැහැ කියලා.
ඉතින් ඔබට කරන්න නැතුව ඉන්න ඒ පාපය ආයෙ කරන්න නැතුව ඉන්න බලය දෙන්නේ ජේසුස්. Okay. ආමේන්. Third step, you are going and confessing to the priest. Fine, understand. Before that, one important thing is there. See the meaning of repentance. மனமாட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம மனசு மாறணும். மனமாட்டத்துக்கு மிக முக்கியமானது என்னது? நம்முடைய மனது மாறணும். மனது மாறணும் போது நம்முடைய திங்கிங் மாறணும். Repentance means change your thinking. That is the key. Okay, for sorrowfulness for our sin, taking a decision, confession, everything is okay. But if your mind is not renewed, then we will do the same mistake again and again. Praise the Lord. Praise the Lord. ඉතින් මනස්ථාපනය වෙනවා කියලා කියන්නේ අපේ සිත වෙනස් කර ගැනීමයි. අපි හොඳයි අපි ගිහිල්ලා කන්ෆෙෂන් කරනවානේ අප අපුචාරණය කියනවා අපි කරපු පව් වලට සමාව ඉල්ලනවා. හැබැයි වැදගත්ම දේ තමයි අපේ සිත වෙනස් කර ගැනීම. Okay. அந்த மனம் renew பண்றது. What is the meaning of renewal of mind? We will discuss if time permits. Then we will continue with this now. Praise the Lord. Praise the Lord. ඉතින් අපි කතා කරනවා මොකද්ද මේ මනස අලුත් කර ගැනීම කියන එක අපි වෙලාව තිබ්බොත් ඒ ගැන කතා කරනවා කියලා බ්‍රදර් කියනවා. Okay, பாவ சேதனை பண்ணி முடிச்சிட்டோம். வெளியில வரும்போது எத்தனை பேர் டான்ஸ் ஆடிட்டு வரீங்க? போகும்போது சோகமா போறீங்க, வரும்போது சோகமா வரீங்க இல்லையா? ஏன்? புனிதர், அந்த புனிதர் பேர் மறந்து போச்சு, அகஸ்டினா யாருன்னு தெரியல. உள்ள போகும்போது ஒரு பாவி போறான், வெளியில வரும்போது ஒரு புனிதர் வராருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் உள்ள பாவியா போறோம், வெளியில எப்படி வரோம்? ஒரு புனிதரா வரும். ஆனா முகத்துல ஏன் சந்தோஷம் இல்லை இல்லையா? முதல்ல உள்ள போகும்போது பன்னிக்குட்டி மாதிரி போறோம், வெளியில வரும்போது சிங்கக்குட்டி மாதிரி வரும். ஆனா வரும்போது அப்படி வருமா? When you are going to the confession, we are going as a sinner. But when you are coming out from the confession chamber, we are coming as a saint. Oh. If that is the case, why there is no joy in Christian face when they are coming out of the confession? ඔබ පාපචාරණය කරන්නට යනකොට ඔබ ලොකු පෞකාරයෙක් හැටියට යන්නේ නේ. ඔබ පාපචාරණය කරන් පස්සේ මොකද වෙන්නේ? ඔබේ පාපය අයින් වෙලා ඔබ ශුද්ධවන්ත වෙනවානේ. එතකොට හැබැයි අපි කවදාකවත් දකින්නේ සන්තෝෂයෙන් ඔබ එළියට එනවා පාපචාරණය කරලා. See, the sin we committed by us, whatever sins we committed, what will be the punishment for that? நம்ம செஞ்ச பாவத்துக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க? ஏதோ பாவத்துக்கு கன்ஃபஸ் பண்றீங்க. அந்த பாவம் யாருக்கு அகைன்ஸ்டா பண்றோம்? கடவுளுக்கும் மனிதருக்கு அகைன்ஸ்டா பண்றோம். We are sinning against God and human being. When you sin against God, what is the punishment? ඔබ දෙවියන් වහන්සේට විරුද්ධව මොන හරි කරාම මොකද්ද දෙන දඬුවම? මොකද්ද ඔබට ලැබෙන්න ඕනේ දඬුවම කියලා? Yeah, children, சொல்லுங்க பாப்போம். கடவுளுக்கு அகைன்ஸ்டா பாவம் பண்றோம், மனிதருக்கு அகைன்ஸ்டா பாவம் பண்றோம். அது என்ன தண்டனை? என்ன தண்டனை? உங்க ஊர் பிரசிடென்ட்ல போய் நீங்க முகத்துல டமான அடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீயா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. நீங்க யார் முகத்துல அடிக்கிறீங்க? யார் முகத்துல காரி துப்புறோம்? எப்போ ஒருத்தர் குறை சொல்றோமோ ஜீசஸ் முகத்துல காரி துப்புறோம்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அர்த்தம் அதுதான். When you speak something bad about other people, you are spitting at the face of Jesus. That is the real spiritual meaning. So, what will be the punishment for this? ඔබ කාට හරි විරුද්ධව කතා කරනවා නම් ඒ කියන්නේ ඔබ ජේසුට විරුද්ධව කතා කරනවා. දැන් ඒ වගේ වරදක් කරාම මොකද්ද ඔබට ලැබෙන දඬුවම? කොයි වගේ දඬුවමක් ලැබෙයි කියලා ඔබ හිතනවාද? சொல்லுங்க, என்ன பனிஷ்மெண்ட் அதுக்கு? பனிஷ்மெண்ட் கிடையாதா? 100% நரகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவம் செஞ்சா 100% நரகம். ஆனா நம்ம போயிட்டு பாவம் சிந்தனை பண்ணிட்டு வரும்போது இவ்வளோ பெரிய பாவத்துக்கு குருவானவர் என்ன சொல்றாரு? 3 அருள் முறையாக சொல்லி நீ ஓடிப்போ, பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டேன்றாரு. கரெக்டா? வெளியில வரும்போது எவ்வளவு சந்தோஷமா வரணும். இவ்வளவு பெரிய பாவம் பண்ண நான் நரகத்துல நெருப்புல வெந்து கஷ்டப்படணும். ஆண்டவர் ஒரு 3 அருள் முறையாக சொல்லி என் பாவத்தெல்லாம் போக்கிட்டாருன்னு நினைச்சா உங்களுக்கு ஒன்றுல கண்ணீர் வரணும், ஆனந்த கண்ணீர் வரணும் இல்லையா? வருதா வரலையா? When you are doing such a mistake, you are supposed to go to hell. But when you confess, priest is saying, okay, say 3 Hail Mary and your sins are forgiven. So how much we should be grateful to God and how much joyful when we come out. ඔව්. අපි වරදක් කරාම අපි යන්න ඕනේ කොහෙද? අපායට.
නේ හැබැයි ඔබ ගිහිල්ලා පාපොච්චාරණය කරලා ඒ ආශිර්වාද ගත්තයන් පස්සේ ඔබේ සියලුම දේ අයින් වෙනවා. ඒ වගේම පාද කියනවා හරි පොන්තපන්තියක් කියන්නේ නේ නවෝ වාරිය 3ක් කියන්නේ කොච්චර පොඩි දෙයක්ද නේ අපි එහෙමනම් කොච්චර ණය ගැතිද අපි ජේසුට. நான் கேட்கறது நியாயமான கேள்வியா இல்லையா? ஏன் உங்களுக்கு முதல்ல சந்தோஷம் வர மாட்டேங்குது? சந்தோஷம் வரலன்னா அட்லீஸ்ட் ஆனந்த கண்ணீர் வரும். ஆண்டவரே இவ்வளோ தப்பு பண்ணேன், என்ன நெருப்பில் போட்டு வதைக்காம ஃப்ரீயாக விட்டுட்டீங்களா ஆண்டவரேன்னு சொல்லி மனசுல ஒரு ஆதங்கம் வரணும். You know why it is not coming to us? First of all, we don't repent properly. We don't really sorry for our sin. The second one, we don't know that our sins are completely forgiven. We don't believe that. That is the problem. Praise the Lord. Praise the Lord. අයි දන්නවද අපිට මේ සන්තෝෂය එන්නේ නැත්තේ. පළවෙනි එක තමයි අපි හරියට පාපොච්චාරණය කරන්නේ නැහැ. අනිත් එක තමයි ඊට පස්සේ අපි විශ්වාස කරන්නේ අපිට සමාව ලැබුණාද නැද්ද කියලා. ඒකයි අපේ ජීවිතේට සන්තෝෂයක් නැති කොච්චර පාපොච්චාරණය කරා. Okay. ஒரு 1 week உள்ள பாஸ் இந்த மனோ எத்தனை பேர்? Who did confession within a week's time? Okay, ஒரு பையன் ரெண்டு பையன். කවුද? Within a week, how many people confess? සතියකට මේ සතිය ඇතුළත කවුද කරේ පාපොච්චාරණය? Okay. After Easter, how many people confess? After Easter, not before Easter. After Easter. අපි After Easter. after How many people confess? චදාරිකයෙන් පස්සේ කවුද පාපොච්චාරණය කරේ? ஓகே, ஒரு சிம்பிள் கொஸ்டின். இப்போ ஒரு ஏஞ்சல் இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு சொல்கிறார், ஜீசஸ் அனுப்பிச்சு விட்டாரு, இன்னும் ஒரு ½ அன் ஹவரில் இங்கே இருக்கிற எல்லாருமே சாக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க? கன்ஃபெஷன். அதை ஏன் இப்பவுமே செய்யக்கூடாது? ஏஞ்சல் நேராக வந்து சொல்லணுமா? I'm asking if an angel come here and ask you, so telling that okay, Jesus told me that within 1 hour all of these people are going to die. What you will do? You will run to the Father now. If Father is busy also, no, Father, come, I want to do confession. Praise the Lord. Praise the Lord. දැන් දේවදූතයෙක් ඇවිල්ලා කියනවා පැයකට දැන් පැයකට පස්සේ ඔබ ඔක්කොම අල්ලා මැරෙන්න යනවා. එතකොට ඔබ මොකද කරන්නේ? හැමෝම පොර කාගෙන ගිහිල්ලා දුවගෙන ගිහිල්ලා පාපොච්චාරණය කරයිනේ. ආමේන්. See, it is very serious. If you know that you are going to die, you will run to the priest and ask for confession. Then why don't we do it now? Whenever time permits, do it. At least once in 2 weeks, confession is very, very important. Praise the Lord. Praise the Lord. එහෙමනම් ඔබ දන්නවා නම් මේකේ තියෙන වැදගත්කම ඇයි ඔබ පාපොච්චාරණය කරන්නේ නැත්තේ? ඒ හින්දා අනිවාර්යයෙන්ම පාපොච්චාරණය කරන්න හිතේ තියාගන්න හැම මොහොතකම කියන්නේ ඔබට වෙලා තියෙන හැම මොහොතකම පාපොච්චාරණය කරන්න. அன்னை தெரேசால் எத்தனை நாளைக்கு ஒரு முறை கன்ஃபெஷன் பண்ணுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அன்னை தெரேசா இல்லையா, அவங்க 80 வயசுல கூட 3 நாளைக்கு ஒரு முறை கம்பல்சரியாக கன்ஃபெஷன் பண்ணுவாங்க. மதர் தெரேசா யூஸ் டு கன்ஃபெஸ் மேக்ஸிமம் 3 days. நார்மலாக 2 days or 3 days she will definitely go for a confession even at the age of 80. Praise the Lord. Praise the Lord. நம்ம என்ன அவங்களோட பிரசுத்தமாகணும்? அன்னை தெரேசாவோட நம்ம பிரசுத்தமாக இருக்கணும். அவங்க 3 நாளைக்கு ஒரு முறை கன்ஃபெஷன் ஓடுறாங்க. நம்ம 3 மாதம் கன்ஃபெஷன் போக மாட்டோம், பாவ செய்தனம் போக மாட்டோம். சரி, பாவ செய்தனம் செய்வது மிக மிக அவசியம். பாவ செய்தனம் நம்மளை கம்ப்ளீட்டாக கடவுள் வாஷ் பண்ணி புதுசாக அனுப்பிச்சு விடுறாரு. ஒரு கார் எடுத்துட்டு ஓவராலிங் பண்ணி அனுப்பி விடுற வெளியில் வர மாதிரி நம்முடைய ஆத்மாவை முற்றிலுமாக பரிசுத்தப்படுத்தி கடவுள் வெளியில் அனுப்புறாரு. ஸோ கன்ஃபெஷன் இஸ் வாஷிங் அவர் சோல் கம்ப்ளீட்லி பை த blood of Jesus. Don't wait for long. At least once in 2 weeks you should go for a confession. Praise the Lord. Praise the Lord. ඉතින් මදර් තෙරේසා සතියකට 3 පාරක්වත් පාපොච්චාරණය කරනවා. ඉතින් ඒ හින්දා අමතක කරන්න එපා කියන පාපොච්චාරණය කරන්න. ඔබ පාපොච්චාරණය කරන්නක් ගානේ ජේසුගේ ශුද්ධ රුධිරයෙන් ඔබව දෝමනය වෙනවා. ඔබ පිරිසිදු වෙනවා. ඒ හින්දා මේ පුදුම අපිට මේ දීලා තියෙන මේ පුදුම දේ ප්‍රයෝජන ගන්න. ආමේන්. ஆமென். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருடைய சகோதரி அன்னை தெரேசால் கூட அந்த கான்வென்ட்ல இருக்கிறாங்க. அன்னை தெரேசால் கான்வென்ட் கல்கத்தால இருக்காங்க. கொஞ்சம் வயது முதியவர்கள், ஒரு 65 வயசு மேல இருக்காங்க, 70 வயசு இருக்காங்க.
அன்னை தெரேசா இருக்கும்போது அவர்கள் பக்கத்துல இருந்து பணிவிடை செய்தார். ஒரு முறை வந்து அன்னை தெரேசால் கன்ஃபெஷன் போகும்போது இந்த சிஸ்டர் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் என்ன அப்படின்னும் போது எல்லாம் சேர்ந்து கேட்டாங்க, உங்க பக்கத்திலே இருக்கிறோம், நீங்க கோபமே பட மாட்டேங்கிறீங்க, யாரையும் திட்டம் பண்ணுறீங்க, யாரையும் குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்படி என்னதான் நீங்க பாவம் பண்றீங்க, 2 மணி நேரம் 3 நாளுக்கு ஒரு முறை பாவ செயல்கள் செய்ய போறீங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நான் பெரிய பாய் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாவ செயல்கள் பண்ண போறாங்க. இப்பேற்பட்ட ஒரு புனிதர் 3 நாளைக்கு ஒரு முறை பாவ செயல்கள் பண்ண போறாங்கன்னா நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு முறை பாவ செயல்கள் பண்ண போறோம்? அங்கதான் இருக்கும். Praise the Lord. Praise the Lord. Yeah. One of my friends' sister is working in Mother Teresa's convent. And once they asked Mother Teresa, and she was quite bold, why you are going for confession every 3 days or 4, maximum 3 days she used to go for confession. So they said, we are almost the whole day with you, from morning till evening. You never get angry with anybody, you never complain about anybody, you are always smiling, working hard, and no negative words from your mouth. Then why you are going for a confession? And she said, you don't know I am a great sinner, and she ran for the confession. If such a holy woman has to go for confession for every 3 days, how many times we have to go for confession? We have to stay in the confession chamber only. Praise the Lord. Praise the Lord. ඉතින් මදර් තෙරේසාත් එක්ක ඉන්න එක සොයිරියක් ඇවල මදර් තෙරේසාගෙන් ඇයි ඔබ මෙච්චර පාපෝච්චාරණය කරන්නේ? ඔබ කොච්චර හොඳද? ඔබ කාටවත් බයින්නේ නැහැ. ඔබ කාටවත් වරද්ද කරන්නේ නැහැ. ඇයි යන්නේ මෙච්චර පාපෝච්චාරණය කරන්නේ කියලා. ඉතින් ඇය පැහැදිලි කරලා දුන්නාලු අය සොයිරියට පාපෝච්චාරණය කිරීමේ තියෙන වැදගත්කම. අපිට කොච්චර වරප්‍රසාද හම්බ වෙනවද කියලා පාපෝච්චාරණය කිරීමේ. ඉතින් අර සොයිරිය මොකද කරේ? ඒක අහපු ගමන් දුවල ගිහිල්ලා පාපෝච්චාරණය කළා. ஆமென். எனக்கு பரிசுத்தாவியானவர் ஒரு அருமையான ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. நார்மலாக நான் வீட்டில் ஒய்ஃப் டீ கொடுத்தாங்கன்னா டீ குடிச்சிட்டு போயிட்டு சிங்க் அந்த பாத்திரம் கழுவுற இடத்துல போய் போடுவேன். ஏன்னா நிறைய பாத்திரம் நடக்கும். இப்போ ஒரு நாள் அதே போல் டீ குடிச்சிட்டு அந்த பாத்திரம் கழுவுற சிங்கில் போட போகும்போது நான் போடலை, கழுவி பொறுமையாக அப்படி பக்கத்தில் வச்சேன். அப்போ ஆவியானவர் என்கிட்ட கேட்டார், நார்மலாக அந்த கழுவுற தொட்டியில் தானே போடுவேன், இன்னைக்கு என்ன ஒழுங்காக க்ளீன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், எல்லாம் கம்ப்ளீட்டாக நீட்டாக இருக்குது ஆண்டவரே, இதில் போய்ட்டு நான் போட்டேன், மனசு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் வாஷ் பண்ணி பக்கத்தில் வச்சேன். அப்போது ஆவியானவர் சொன்னார், பாவ சங்கீதனம் செய்யறது தான். எப்போ அடிக்கடி பாவ சங்கீதனம் பண்ணும்போது நம்முடைய ஆத்மா தூய்மையாக இருக்கும். ஒரு பாவம் பண்ணாலும் என்ன ஆகும்? மனசு குத்தும். ஒரு மாசமா போகலன்னா ஏற்கனவே நிறைய குப்பை இருக்குது, மொத்தமாக சேர்த்து கழுவிக்கலாம், அப்படிதானே செய்வீங்க லேடிஸ் இல்லையா? ஒரு 4-5 பாத்திரம் கிடந்தா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு 4 பாத்திரம் வரட்டும், மொத்தமாக சேர்ந்து அதை கழுவிக்கலாம், நம்ம வெயிட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே 2 மாதம் கழிச்சு பண்ணலாம், அடுத்தது பண்ணலாம், இன்னும் கொஞ்சம். அப்புறம் என்ன ஆயிடும், 10 நாள் கழிச்சு அந்த பாவம் குத்துறதே இல்லாமல் போயிடும். அந்த பாவம் செய்யும்போது பாவம் நமக்கு உணர்த்தப்படாமல் போய்விடும். நம்ம மனசு ஹார்டாயிடும். அதனாலதான் புனிதர்கள் அடிக்கடி போய் பாவசனம் பண்றதுக்கு காரணம், சின்ன பாவம் பண்ணாலும் அவங்களுக்கு உடனே மனசு குத்தும், ஐயோ பண்ணிட்டோமே. ஸோ உடனே போய் கன்ஃபெஷன் பண்றாங்க. ஒரு சிறிய பாவம் வரும்பொழுது அவங்களால அதை ஸ்டாப் பண்ண முடியும். Praise the Lord. Jesus taught me one beautiful thing in my life. One day I normally used to take tea and put it in the sink. There will be a lot of vessels will be there. One day when I was about to put the tea cup in the vessel, I didn't put, because it was empty, it was clean. So I washed that and kept it aside. So Holy Spirit asked me, why you didn't put that cup in the sink? So I said, the sink is very neat, clean and neat. And Holy Spirit told me, our soul is also the same. When you confess regularly and keep it neat, even a small sin, it will prickle your mind and you will not sin. So it is very good to go for a confession very often. Praise the Lord. Praise the Lord. If it is not prickling you, that means what? There is already lot of dirty dishes are there, the vessels are there. So you have to go for a confession very often. It's a free gift from God. You have to use it perfectly. Praise the Lord. Praise the Lord. ඉතින් බ්‍රදර්ගේ පුරුද්දක් තිබ්බලු. එයා කාපි බීපු ගමන් තේක බීලා වුණත් කොප්පේ කෙලින්ම ගිහිලා සිංක් එකේ තියනවලු. දවසක් මෙයා ඒක තියන්න ගියාම හරියට ලස්සනට සිංක් එක පිරිසිදු කරලා තිබ්බලු. ඉතින් මෙයාට හිතුන්නේ නැහැලු කොප්පේ තේත් එක්ක තියන්න.
එතන අපිරිසිදු කරන්න. එයා මොකද කරේ? කොප්පිය හොඳට පිරිසිදු කරලා පැත්තකින් තිබ්බලු. ඊට පස්සේ සුද්ධාත්මයන් වහන්සේ කතා කරලා ඇහුවලු ඇයි ඔබ වෙනද වගේ ඒක කරේ නැත්තේ කියලා. ඉතින් මේ සුද්ධාත්මයන් වහන්සේට කිව්වලු ඒක හරි පිරිසිදුව තියෙනවා. මට හිතුනේ නැහැ ඒක කිලිටු කරන්න කියලා. සුද්ධාත්මයන් වහන්සේ බ්‍රදර්ව අවදි කරාලු. අන්න ඒ වගේ තමයි අපේ ආත්මයත්. අපේ ආත්මය පිරිසිදු වෙලා තියෙනවා නම් පාපයක් කරන්නට ඉස්සෙල්ලා අපිට දැනෙනවා මේක කරන්න එපා. ඉතින් පාපේ එන්නේ ඉස්සෙල්ලා අපේ ආත්මය අපිරිසිදු වෙන්නේ ඉස්සෙල්ලා අපේ හදවත කතා කරනවා ඔක කරන්න එපා කියලා. හැබැයි හදවත කතා කරන්නේ නැත්තම් මොකද? අපේ ආත්මය අපිරිසිදු කමෙන් පිරීලා තියෙන්නේ. ආමේන්. praise the Lord. நான் வாரத்துக்கு ஒரு முறை பாவ சைத்தன் செய்வதனுடைய வழக்கம். சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா மேக்ஸிமம் 2 வாரம். அதுக்கு மேல இருந்து தூக்கம் வராது. நீங்க அடிக்கடி செஞ்சு பாருங்க. ஒரு பாவம் பண்ணாலும் உங்களுக்கு மனசுல குத்திக்கிட்டே இருக்கும். எங்கள் குழுவில் உள்ள அனைவரும் 2 வாரத்துக்கு ஒரு முறை பாவ சைத்தனை பண்ணாலும் மேக்ஸிமம் 1 month. அதுக்கு மேல இருந்தால் அந்த மெசேஜ் கொடுக்க அலோவ் பண்ண மாட்டோம். We will not allow them to come for a preaching or praise and worship if they don't confess within a month's time. Maximum 1 month. இந்த 1 மாசத்துக்கு கூட கன்ஃபெஷன் பண்ணாம இருந்தாங்கன்னா they will not come in front of the mic. We don't allow our ministry people to come in front of the mic if they don't do confession. Maximum 1 month. Praise the Lord. praise the Lord. ඉතින් බ්‍රදර් කියනවා බ්‍රදර් එක්කින ආඥා කන්නමේ අයට කිසිම දෙයකට සහභාගී වෙන්න දෙන්නේ නැහැලු. ඒගොල්ලන්ට මේ හෝල්ට් එකටවත් එන්න දෙන්නේ නැහැලු. ඒගොල්ලන් අඩුම තරමේ මාසෙකටවත් පාපුච්චානේ කරලා නැත්තම්. இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, குருவானர் வந்திருக்காங்க. தயவு செய்து 2 பேரா போங்க. எல்லாரும் மொத்தமா போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் தனியா பேசிட்டு இருக்கேன். வேற மாதிரி இருக்கும் பாக்குறேன் இல்லையா? கரெக்ட் தானே? நீங்க எல்லாம் அங்க போயிட்டு நான் தனியா பேசுறேன்னா சொல்லுவாங்க. என்ன சந்தோஷம் பாருங்க. Praise the Lord. Hallelujah. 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 ஓகே, எத்தனை பேருக்கு மனசுல நம்ம பெரிய பாவி அப்படின்னு வந்துட்டே இருக்கு? ஒரு சிஸ்டம் மாட்டான். வேற யாரும் வரலையா? 2 3 அப்படி சொல்லுங்க. இருக்கிற எல்லாருக்கும் நான் பாவி. Everybody is thinking I am a sinner. කවුද හිතන්නේ මම පව්කාරයි කීගේ හිතා ඉන්න අය කවුද? අතුස්සන බලන්න. நம்ம சாவியா? අතුස්සල පොඩ්ඩක් තියාගෙන ඉන්න. ஓகே. குட். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் கை தூக்குறீங்க. வெரி குட். உண்மையை சொன்னதுக்கு நன்றி. கீழே போடு. பைபிள்ல ஏதாவது ஒரு இடத்துல ஜீசஸ் பாவின்னு யாராவது கூப்பிட்டுருக்காரா? நீ பாவின்னு யாராவது சொல்லியிருக்காரா? நான் மறுபடியும் கேட்கிறேன். பைபிள்ல ஏதாவது ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து நீ பாவி, நீ மோசம் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? Is anywhere in the Bible Jesus said about anybody that you are a sinner? කොයි හරි බයිබලයේ සඳහන් වෙලා තියෙනවද කාට හරි ජේසුස් කියනවා ඔබ පව්කාරයෙක් කියලා? அப்படி இருக்கும்போது அவங்க மனசுல பாவின்னு என்ன வந்துட்டு இருந்ததுன்னா யாரு சொல்லிக் கொடுக்குது? யார் உங்களை பாவின்னு சொல்றாங்க? Who is telling you that you are a sinner? කවුද කියන්නේ ඔබ පව්කාරයි කියලා? No, answer them. Seriously ask. Jesus never said anybody as a sinner, right? But in your mind you are thinking I am a sinner. Then who is telling you that you are a sinner? ජේසුස් කියලා නැත්නම් ඔබ පව්කාරයෙන් නෙමෙයි කියලා. හැබැයි ඔබ දවස් 30 හිතා ඉන්නවා නම් මම පව්කාරයි කියා එහෙමනම් කවුද ඔබට පව්කාරයි කියලා කියන්නේ? Open your mouth and tell. You will get deliverance now. Tell me. Open your mouth and tell who is speaking to you. කට ඇරලා කියන්න ඔබට කවුද ඔබ පව්කාරයෙක් කියා කියන්නේ? At least one sister is telling the truth. Who is speaking to you? කවුද ඔබට කතා කරන්නේ? ඔබේ මනසට කවුද දාන්නේ ඒ දේ? Jesus யாரையும் பாவின்னு சொல்றதும் கிடையாது, சொல்ல போறதும் கிடையாது. அவருடைய பார்வையில நம்ம எல்லாம் வெளியேற பெற்றவர்கள், அன்பு மகன், அன்பு மகள். In his eyes we are precious and we are loving son and loving daughters. උන්වහන්සේගේ ඇස් ඉදිරියේ ඔබ වටිනා වස්තුවක්. ඒ වගේම ඔබ ආදරණීය දුවේ, ඔබ ආදරණීය පුතේ. So உங்க மனசுல இந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் பரிசுத்தமா வாழ முடியாது. புரியுதுங்களா? So who is telling this? Who is speaking to you? Devil is speaking to you. என்ன பண்ணணும்? சாத்தா அவங்க கிட்ட பேசணும். நம்ம 2 நாளா கத்துக்கிட்டு இருக்கோம். சாத்தா அவங்க கிட்ட பேச என்ன பண்ணணும்? ஆமா நீ சொல்றது கரெக்டான்னு சொல்லணுமா? நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க இவ்வளவு நாளா.
When devil is coming and telling you that you are a sinner, what you are doing? Yes, yes, I am a big sinner. Thinking that it is humble, it is not humble. Praise the Lord. praise the Lord. ඉතින් සාතන් ඇවිල්ලා ඔබ පව්කාරයි කියනකොට ඔබ මොකද කරන්නේ? ඔබ ආයි කියන ඕ මම පව්කාරයි කියලා. අපි දන්නේ අපි හරි බැහැපත්කමට අපි කියනවා කියලා අපි පව්කාරයි කියලා. So when Jesus never called you a sinner, there is no need for you to say I am a sinner. Clear? ඔව් ජේසු කියන්නේ නැත්තම් ඔබ පව්කාරයි කියලා. ඔබ කිසිම මොහොතක කිසිම අවශ්‍යතාවයක් නැහැ මම පව්කාරයි කියලා කියන්න. Now another thing will come into your mind. நான் பாவம் செய்யறேன் அப்புறம் பாவம் செய்யும்போது பாவின்னு சொல்லாம என்ன சொல்றது? See, whenever you commit sin, go and confess that sin. The moment you confess the sin, you are completely washed out and you are become a new and righteous person. சொல்றது புரியுதுங்களா? பாவம் செய்யும்போது பாவி தான். ஆண்டோட போய் நம்ம மனமார்த்தி மன்னிப்பு கேட்கணும். வெளியில வரும்போது we are completely new, brand new. Okay, we become children of God. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை வந்து போய் மண்ணில் போய் விளையாண்டு இல்லை ஒரு சேத்துல போய் விழுந்துச்சு, வீட்டில் வரும்போது அம்மா குளிப்பாட்டி விடுறாங்க. இப்போ அது ஃப்ரெஷ் ஆகிடுச்சா ஆகலையா? அம்மாவுக்கு அந்த குழந்தைங்களை அருவருப்பாக இருக்க போதா? கிடையாது. ரைட்? If a child fall into some dust, mother is bathing the child and the child become new. The same way when you confess your sin properly, you are completely washed out. So you should rejoice and be happy. Don't come and tell like again you are a sinner. Praise the Lord. praise the Lord. ඉතින් ඔබ පාපයකට වැටුණාද? ඔබ පාපයක් කරාද? ඔබ ගිහිල්ලා පාපුච්චාරණය කරන්න. ඔබ පාපුච්චාරණය කරපු මොහොතේම ඔබ අලුත් වෙනවා. උන්වහන්සේ අලුත් ජීවිතයක් දෙනවා. හිතන්න අපි පොඩි ළමෙක් අපි කුණු ගෑවෙනවා කියලා. මොකද අම්මා කරන්නේ? අම්මා ගිහිල්ලා එයාව හොදනවානේ පොඩි දරුවා. අන්න ඒ වගේ තමයි ඔබ පාපුච්චාරණය කරනකොට. ඉතින් උන්වහන්සේ හොදලා පවිත්‍ර කරලා ඔබ සුද්ධවන්ත කරනවා. ஆமென். நிறைய பேர் பாவத்திற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். நான் பாவின்னு சொல்றது தாழ்ச்சியா அகங்காரம்? நிறைய பேர் தாழ்ச்சியா சொல்ல நினைச்சிட்டு இருக்காங்க. நான் தாழ்ச்சி, somebody saying okay, people are saying okay, I am sinner, I am very sinner. Is it humility or it's a false humility? මිනිස්සු කියනවා මම පව්කාරයි කියේ. ඒක ඒගොල්ලන්ගේ බහැපත්කමද එහෙම නැත්නම් බොරු බහැපත්කමක්ද? ஓகே, பாவினா என்ன அர்த்தம்? கடவுள் சொல்றது கேட்காத. கரெக்ட்? அதானே பாவினா என்ன அர்த்தம்? கடவுள் சொல்றத கேட்காத. ஒரு 10 முறை இப்போ கடவுள் சொல்றதை நான் கேட்கல சொல்லி பார்ப்போம். அதுக்கு அர்த்தம் அப்படிதானே? பாவினா என்ன அர்த்தம்? கடவுள் சொல்றது கேட்காதவன் தானே. நான் சொல்றது கரெக்டா தப்பா? யார் பாவி? ஆண்டோடைய வார்த்தை கீழ்ப்படியாத, ஆண்டவர் சொல்றது கேட்காத. ரைட்? ஒரு 10 முறை சொல்லி பார்ப்போம். Who is the sinner? Those who didn't obey the word of God, who didn't give respect to God. So you tell, I don't give respect to Jesus. I don't give respect to Jesus for 10 times. Is it humble or pride? It is a prideful thing. Yeah. කවුද පව්කාරයි කියලා කියන්නේ? අපි පව්කාරයි කියලා කියන්නේ උන්වහන්සේගේ වචනය අපි පිළිපැද්දේ නැතුනම. ඉතින් ඒක නා මොකද කියන්නේ? මම පව්කාරයි කියලා කියන කෙනා මම වහන්සේගේ වචනය පිළිපැද්දේ නැහැ කියා ඉන්නවා. ඒක බහැපත්කමද එහෙම නැත්නම් බොරු බහැපත්කමක්ද කියලා? Praise the Lord. Praise the Lord. நிறைய பேர் நான் சொன்ன பிடிக்கல, கோபம் பார்க்குறோம். இந்த முறை எல்லாம் குறை சொல்லிட்டே இருக்காங்க. சரி, பாவின்னு சொல்றதுல முக்கியம் கிடையாது. நம்ம பாவம் செய்யாம வாழ்றதுக்கு ட்ரை பண்ணோம், சொன்னது செய்யணும். ஓகேயா? ஸோ நிறைய பேர் இது ஃபால்ஸ் ஹியூமிலிட்டி. Praise the Lord. Praise the Lord. ඒක ඇවිල්ලා බොරු බහැපත්කමක්. අපි නිකන් බහැපත්කම් පෙන්නනවා. අනේ මම මෙහෙමයි කියලා. நம்ம அப்படி சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உண்மையிலே இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்தெல்லாம் மன்னிச்சுதான் நம்பல. அதனால தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இயேசு கிறிஸ்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டார் அப்படின்னா நம்ம முகத்துல சந்தோஷம் வரும். ஓகேங்களா? தாவீது பாருங்க, ஒரு பெரிய பாவத்தை செஞ்சு முடிச்சு பாவ சங்கடம் பண்றாரு. பண்ணி முடிச்சு அவர் என்ன கேட்கிறாரு? ஆண்டவரே, பழைய மகிழ்ச்சி எனக்கு கொடுங்க ஆண்டவரே. நீங்க சங்கீதம் 51 எடுத்து படிச்சீங்கன்னா 17வது வசனம் நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. ரட்சிப்பின் மகிழ்ச்சி எனக்கு மீண்டும் கொடுங்கள் ஆண்டவரே, தன்னாலும் மனம் தந்து என்னை
தாங்கி அருளும். அப்பனா மற்றவர்களுடைய வார்த்தையை நான் எடுத்துரைக்கிறேன். அந்த சந்தோஷம் உங்க உள்ளத்துல வரலன்னா நீங்க கடவுளுக்காக எதுவும் செய்ய முடியாது. நீங்க கடவுளுக்காக ஊழியம் பண்ணணும், கடவுளுக்காக மற்ற கடவுளை பற்றி மற்றவங்களை போய் அறிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஜாய் உள்ளத்துல இருக்கணும். The happiness should be there in your heart that God has forgiven me. David is praying in Psalm 51. Give me that joy of salvation. அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி என் உள்ளத்துல கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்கிறாரு. ஏன்? பாவம் செய்து நம்ம கரெக்டா பண்ணணும், அந்த ஜாய் வரும். உண்மையா பண்ணிக்கணும். You will get that joy. Yes, I did a mistake, but God completely washed me and made me whole. So because of that joy, you will run and tell other people, okay, God is good. Praise the Lord. Praise the Lord. ඉතින් ඔබ පාපචාරය කරාම ඔබ දුක් මනස්ථාපනය වුණාම ඔබ විශ්වාස කරනවානේ මම පිරිසිදු වෙනා. මගේ පාපේ අයින් වෙනා කියලා. එහෙමනම් ඔබ සන්තෝෂ වෙන්න ඕනේ. ඔබ ප්‍රීති වෙන්න ඕනේ. ඔබ තව කෙනෙක්ට කියන්න ඕනේ. නේ? ඉතින් බයිබලයේ තියෙනවා අපි ගැලවි ප්‍රීතියෙන් ගැලවීමේ ලිං වලින් දියද නාන්න ඔය. ඔබ අහලා ඇති ඒක. ඒ වගේ අපි ප්‍රීතිමත් වෙන්න ඕනේ ඔබ එක විශ්වාස කරනවා. முகத்துல ஒரு சந்தோஷத்தையே கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கிறிஸ்டியன் லைஃப் இஸ் a joyful life. ක්‍රිස්තියානි ජීවිතේ ප්‍රීතිමත් ජීවිතයක් කියලා විශ්වාස කරන අය අතුස්සන්න. வெரி குட். ஆனா முகத்துல அதை காணும். அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் படுற பாடி எனக்கு தான் தெரியும். நீங்க சும்மா சொல்லிட்டு போறீங்க. உள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ் வருதா? நிறைய பேர் ஆமா. So I'm asking, there's a mind voice coming inside of you that okay, the pain of what I am going through only I know. ඔබ කියනවාද අනේ මෙතන බ්‍රදර් නම් කතා කරයි මමනේ දන්නේ මං විඳින දුක කියලා එහෙම කියනවාද? එහෙම හිත හිතා ඇතිනේ. See, you are going through pain because you don't believe God has delivered you. God has healed you. God washed you from the sin. That is why you are not happy. If you really believe that God has completely healed me, so then joy will automatically come in your heart. Praise the Lord. Praise the Lord. ඉතින් ඔබ විශ්වාස කරනවා නම් මාව උන්වහන්සේ සූපත් කළා, මට සමාව දුන්නා, මට ගැලවීම දුන්නා කියලා ඔබ විශ්වාස කරනවා නම් හැබැයි ඔබ මුලින් හිතින්ම ප්‍රීතිමත් වෙන කෙනෙක් බවට පත් වෙනවා. ஓகே, ஒரு பையனும் பொண்ணும் வீட்டில் அப்பா அம்மா சொன்னது கேட்காம ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. வந்த அப்புறம் டேடி என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த அப்பாவும் அந்த பொண்ணை மன்னிச்சிட்டாரு. சரி ஓகே பரவாயில்ல விடு, சாப்பிடவான்னு கூப்பிடுறாரு. அந்த பொண்ணு இல்லை இல்லை டேடி நான் செஞ்சது பெரிய தப்பு, வீட்டு உள்ள வரேன்னா தகுதி கிடையாது, அதனால வெளியில நாய்க்கு சாப்பாடு போடுவாங்க இல்லையா, அந்த பிளேட் வச்சு நான் அதிலே சாப்பிடுறேன், வெளியில் கொடுக்காம சாப்பிடுன்னு வச்சுக்கோங்க. அந்த அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஹாப்பியா இருக்கும், மன வருத்தம். ஏன்? அப்பா மன்னிச்சுட்டாரு, அது நம்ப மாட்டேங்குது இல்லையா? அப்பாவுக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? We are also doing the same thing. When God has forgiven us completely, கடவுள் நம்மளை முழுசா மன்னிச்சுட்டார். நீ மன்னிச்சுட்ட, நீ என்னுடைய மகள் வாமா கட்டி பிடிக்கலான்ற. இல்லை இல்லை நான் பாவி, நான் அங்கேயே சாக்கடையில் உட்காந்துக்கிறேன், பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். இதுக்கு பேர் தாழ்ச்சி கிடையாது, அவநம்பிக்கை. ஆண்டவர் நம்மளை முழுமையா மன்னிச்சுட்டா நம்மளை நம்ப முடியல. Praise the Lord. Praise the Lord. If a boy is committing some mistake in the house and the parents found out and they are saying, okay, I forgive and leave it. He repented, they forgiven everything, let's come for a dinner. And if this boy is going and standing outside the house and saying, okay, I am not worthy, so I will take the plate of the dog and I will eat in this plate and sitting there, do you think the parents will be happy? හිතන්න දරුවෙක්ගේ හැඩි කරනවා. ඉතින් ඒ දරුවගේ හැඩි කරාම අපිට තරහ යනවානේ. ඒ වුණාට දරුවා ඇවිල්ලා සමාව ඉල්ලනවා. ඒ සමාව ඉල්ලපුවාම අපි සමාව දුන්නාන් පස්සේ හිතන්න දරුවා ගෙදරින් එළියට බහැලා දුකින් අඬ ඉන්නවා, මම මේක කළානේ. ඒ හින්දා මම අද රෑකෑම ඔයගොල්ලන් එක්ක ගන්නෙ නෑ, මම බල්ලගේ බලු පිඟානේ කනවා කියලා. එතකොට ඔයගොල්ලන්ට සන්තෝෂ හිතේද? ඔයගොල්ලන්ට සන්තෝෂද එහෙම වෙනවා නම් දරුවා? දුකයි. Why this boy is not coming inside? Because he don't believe that God, his parents forgiven him. ඇයි මේ දරුවා එන්නේ නැත්තේ? මේ දරුවා විශ්වාස කරන්නේ නැහැ මට අම්මයි තාත්තයි සමාව දුන්නා කියලා.
ඒ හින්දා එයා එළියට වෙලාම ඉන්නවා. So don't do the same mistake because God, when He forgives, He forgets also our mistakes. He forgets our sins because Bible says, "I threw your sin behind my back." අපි සමාව අරගත්තයන් පස්සේ අපි ඒක විශ්වාස කරන්නේ නැත්නම් අපිත් අර දරුවා වගේ තමයි. දෙවියන් වහන්සේ කිව්වා ඔබේ පාප වලට සමාව දීලා ඉවරයි. මං ආයේ ඒවා මතක් කරන්නේවත් නැහැ කියලා. Okay. கடவுள் நம்ம பாவங்களை மன்னிக்கும் பொழுது அதை மறந்து விடுகிறார். உண்மை அது. பைபிள் அப்படிதான் சொல்லுது. உங்கள் பாவங்களை என் முதுகுக்கு பின்னால் நான் தூக்கி போட்டேன்றார். என்ன அர்த்தம்? நான் இதுக்கப்புறம் திரும்பி பார்க்க மாட்டேன், பாவத்தை நினைக்க மாட்டேன், போயிடுச்சுனால நீயும் அதை யோசிச்சு பார்க்க கூடாது. So you should also never look back to your sin. எத்தனை பேர் 10 வருஷம் 5 வருஷம் மேல பாவம் சில நேரத்தில் ஞாபகம் வருது? For how many of you the old sin is coming in your mind? 4 பேர் தானா? போய் சொல்றேன். ஏற்கனவே பண்ண சின்ன எத்தனை பேர் மனசுல வருது? ஐயோ நான் தப்பு அப்படி பண்ணிடக்கூடாது. අතසන බලන්න තමන්ගේ පරණ කරපු පාපයක් තාම මතක් කර කර ඉන්න අය. Yeah. How many of you? කී දෙනෙක් ඉන්නවද? Who is reminding you this sin? කවුද ඔබට මතක් කරලා දෙන්නේ දැන් ඔබ කරපු මේ පාපය? சாத்தான் ஞாபகப்படுத்தினான்னு சொல்றீங்க. அப்ப எதுக்கு நீங்க அதை அக்செப்ட் பண்றீங்க? You should never accept that. Okay, Jesus forgiven and He forgot. Praise the Lord. Praise the Lord. ඔබ කොයිම වෙලාවකවත් ඒ සිතුවිල්ලාවම බාර ගන්න එපා. මොකද අපේ දෙවියන්න් වහන්සේ කියලා තියෙනවා ඔබට සමාව දීලා ඉවරයි. ආයි මම ඒක මතක් කරන්නේවත් නැහැ කියලා. ආමෙන්. புனித அந்தோனியார் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. எல்லாருக்கும் அந்தோனியார் தெரியும் இல்லையா? ரொம்ப ஃபேமஸான செயின்ட் இல்லையா? எல்லா கோயிலும் இருக்கிற ஒரு செயின்ட் யாரு? செயின்ட் அந்தோனியார். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு வயதான ஒருத்தர் வந்து பாவ சங்கனை செய்யறதுக்காக அந்தோனியார்ட்ட போவார். கிட்ட போகும்போது அவருக்கு எல்லாம் பாவம் மறந்து போயிடுது. ஒரு முறை போனார், மறந்து போச்சு. 2வது முறை எல்லாம் தயார் பண்ணிட்டு எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு கிட்ட போனார், மறுபடியும் மறந்து போச்சு. 3வது முறையும் போனார், 3வது முறையும் பாவம்லாம் மறந்து போச்சு. அப்போ அந்தோனியார் பாவம் சுட்டி விட்டு வெளியில் வரும்போது சொன்னாரு, ஃபாதர் நான் 3 முறை வந்தேன் உங்ககிட்ட பாவம் செய்து பண்றதுக்கு, உங்க கிட்ட வந்த உடனே எனக்கு பாவம்லாம் மறந்து போகுது. யார் அந்த வேலையை செய்யறது? சாத்தானுக்கு பாவம் செஞ்சு பிடிக்காது. ஏன்? பாவம் செஞ்சு பண்ணா நீங்க மறுபடியும் ஃப்ரெஷ் சூப்பர் ஆயிடுறீங்க இல்லையா? புது மனிதனாக மாற்றப்படுறீங்க. அப்போ அந்தோனியார் சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் பாவத்தெல்லாம் வரிசையா லைனா எழுதி வச்சுக்கோ, அது ஒன்று என்கிட்ட படி போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. Praise the Lord. An old man wanted to confess the sin to Saint Anthony of Padua. So when he came close to his confession chamber, he forgot every sin. So this happened 3 times. He went up and down, and finally he came to Saint Anthony and said, every time when I am coming close to the confession chamber, I am forgetting the sins. So Saint Anthony said, no problem. You write all your sins one by one, then come back to me next tomorrow. Praise the Lord. Praise the Lord. ඉතින් ඔබ දන්නවා ශාන්ත අන්තෝනිතුමා ළඟට ආවලු මාලසීයා කෙනෙක්. එයා පාපුච්චාරණය කරන්නේ. පාපුච්චාරණය කරන්න එන හැම මොහොතකම එයාට අමතකයිලු එයා කරපු පව්. ඔයගේ දෙපාර තුන් පාරක් ආවලු. හැබැයි මේ දෙපාර තුන් පාරම එයාට මතක නැහැලු එයා කරපු පව්. ඊට පස්සේ ශාන්ත අන්තෝනිතුමා කියවලු ඔබ කොල කෑල්ලක ලියන්න ඔබ කරපු හැම පාපයක්ම කියලා. அடுத்த நாள் அந்த பெரியவர் ஒரு பக்கம் ஃபுல்லா எழுதிட்டு எடுத்துட்டு வந்து ஃபாதர்ட்ட வந்து உட்காந்துட்டு ஒவ்வொரு பாவமா சொல்ல என்னாச்சு தெரியுமா? எந்த பாவத்தை அவர் படிச்சாரோ அந்த பாவம் அழிஞ்சுக்கிட்டே வந்தது ஒன்று பேப்பர்ல இருந்து. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. எதுக்காக ஆண்டவர் அதை செஞ்சு காமிச்சார் அவருக்கு? நீ இங்க சொல்லும் பொழுது அங்க அழிக்கப்படுகிறது. When this old man came and confessed, when he read each and every sin, whenever he reads one sin, that sin was erased. That letter was erased from the paper. And God did this for this person to prove whenever you confess, it is erased in heaven also. Praise the Lord. Praise the Lord. ඉතින් හරි පුදුම දෙයක් සිද්ධ වෙලා තියෙනවා. අනිත් දවසේ දැන් අන්තෝනිතුමා කියවනේ ඔබ ලියාගෙන ඉන්න කියලා ඔබේ පාපවල. දැන් මෙයා හැම පාපයක්ම ලියාගෙන ගියාලු පාපුච්චාරණය කරන්න. මෙයා එක එක පාපේ එයා ලියාගෙන ආපු එක කියනකොට මොකද උනේ? අර ලිස්ට් එකෙන් එක එක මැකෙන්න ගත්තාලු. මේක එයාට සාක්ෂියක් දුන්නලු දෙවියන් වහන්සේ ඔබේ හැම පාපයක්ම දැන් මැකිලා ඉවරයි කියලා.
ஆமென். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்க பாவம் எல்லாம் முழுமையாக மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லி? இன்னும் நிறைய பேர் கை தொகுது மனசு. ஓகே, தேங்க்யூ. கீழே போடுங்க. எத்தனை பேர் ஏற்கனவே போய் பாவ சங்கனம் பண்ண பார்த்து திருப்பி பாவ சங்கனம் பண்ணிருக்கீங்க? How many of you repented for the same sin twice? කවුද මෙතන ඉන්න අය එකම පාපයකට දෙපාරක් සමාව ගත්ත අය? இப்போ நீங்க ஒரு பொய் சொன்ன ஏதோ ஒரு தப்பு பண்ணீங்க, பெரிய பாவம், போய் பாவ சங்கனம் பண்றீங்க, மறுபடியும் மனசு குத்துது, மறுபடியும் போய் பாவ சங்கனம் பண்ண பேர் எத்தனை பேர் இருக்கிறீங்க? செஞ்ச பாவத்துக்கு ரெண்டாவது முறை பாவ சங்கனம் பண்றதே பாவம் தெரியுமா? ஒரு முறை பாவ சங்கனம் பண்ணிட்டு மறுபடியும் அதே பாவத்துக்கு பாவ சங்கனம் பண்றது பாவம். If you are confessing for the same sin twice, it is a sin because you don't believe Jesus forgiven you. எதனால போய் ரெண்டாவது முறை நம்ம போய் கன்ஃபெஷன் பண்ணோம் அதே பாவத்துக்கு? இயேசு கிறிஸ்து என்ன மன்னிச்சுட்டான்னு நம்பல. நம்பாம இருக்கிறது தான் மிகப்பெரிய பாவம். பிரைஸ் தி லார்ட். ප්‍රයිස් தி ලාඩ්. ඉතින් ඔබ එකම පාපයකට දෙපාරක් සමාව ගන්නවා නම් ඒකත් පාපයක්. ඒ කියන්නේ ඔබ විශ්වාස කරන්නේ නැහැ ඔබට සමාව ලැබුණා කියලා. ආමෙන්. ஆமென். இப்போ என்ன பண்ணணும்? மூணாவது முறை கன்ஃபெஷன் பண்ண போதுக்கு. ஒரு முறை கன்ஃபெஷன் பண்ணி மன்னிச்சிட்டீங்க ஆண்டவரே நான் நம்பல, ரெண்டாவது முறை வந்து கன்ஃபெஷன் பண்ணிட்டேன், இப்போ அது தப்புன்னு பிரதர் சொல்லிட்டாரு, அதுக்காக ஒரு கன்ஃபெஷன் ஃபாதர் தலையை பிடிச்சி உட்காந்துட்டு திரும்பி இந்த பக்கமே வராதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. Praise the Lord. Praise the Lord. I'm telling you, you have to confess now third time for the second time mistake. ඔව් ඊට පස්සේ අර කරපු පාපයට ඇයි දෙපාරක් පාපචාරය කරපු පාපයට තුන්වෙනි පාර ආය සමාව ගන්න සිද්ධ වෙනවා. ஓகே, எல்லாம் எந்திரிங்க. நான் சொல்ற ஜெபத்தை சொல்லுங்க. வாழ்க்கையில் இதுக்கப்புறம் இந்த மிஸ்டேக் வரக்கூடாது. எஸ், கேட்டம் கேட்டம் வில் ப்ரே. கண்களை மூடுவோம். க்ளோஸ் யுவர் ஐஸ். லுக் அட் ஜீசஸ் ஆன் தி கிராஸ். ජේසුව දකින්න කුරුසයන ගහලා ඉන්න. நான் சொல்றதை திருப்பி சொல்லணும். ஓகேங்களா? நம்பி சொன்னீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த பழைய ஞாபகம் வராது, பழைய பாவங்கள் உங்கள் மனதில் வராது. ஆண்டவரே දෙවියන් වහන්සේට අපි කියමු நாம் செய்த பாவத்தை හැම මං කරපු හැම පාපයකටම மீண்டும் மீண்டும் நினைத்து මම හැමතිස්සෙම හිතන එක ගැන මගේම පාපය මම හිත හිතා ඉන්නවා ස්වාමිනේ. வருந்தியதற்காக மனம் வருந்துகிறேன். මට සමා වෙන්න ස්වාමිනේ පාපය ගැන මම හිතපු එක ගැන. உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறேன். මම වහන්සේගෙන් සමා වෙනවා ස්වාමිනේ. இதன் பிறகு உம்மிடம் பாவ அறிக்கை செய்த பாவங்களை நான் நினைத்து பார்க்க மாட்டேன். I will not think about sins I've already confessed in the confession. මම මින් පස්සේ ඒ ගැන හිතන්නේ නැහැ ස්වාමිනේ. මම පාපුච්චාරය කරපු හැම පාපයක්ම ගැන මම ආයේ හිතන්නේ නැහැ ස්වාමිනේ. நீர் என்னை பாவியில் அழைக்கவில்லை. You never called me a sinner. ඔබ කිසිම දවසක මම පව්කාරයෙක් කියලා කියන්නේ නැති බව මම දන්නේ ස්වාමිනේ. என் பாவங்களை எல்லாம் முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டீர். You threw away all my sins behind your back. ස්වාමිනේ මගේ හැම පාපයක්ම ඔබ වහන්සේ පිටිපස්සට හෙලා දැම්මා. அதனால் நான் பழைய பாவங்களை இனி திரும்பி பார்க்க மாட்டேன். Because of this, I will not look back on my old sins. එනිසා මම ආයේ මගේ පාපයේ දිහා හැරිලා බලන්නේ නැහැ ස්වාමිනේ. இதுவரை சாத்தான் என்னை ஏமாத்தினான் என்பதை தெரியாமல் இருந்திருந்தேன். I did not know that devil was making a fool of me till now. ස්වාමිනේ සාතන් මාව රවට්ටන බව මම දැනගෙන හිටියේ නැහැ. இப்பொழுது அவன் தந்திரங்களை நான் புரிந்து கொண்டேன். I have understood his tricks. මම දැන් දන්නවා ස්වාමිනේ සාතන්ගේ මායාව. நான் இயேசுவின் பிள்ளை. I am God's child. Jesus. මම ජේසුගේ දරුවෙක්. சாத்தானே உனக்கு என் மேல் எந்த அதிகாரமும் கிடையாது. Satan, you have no authority over me. සාතන්ට කිසිම බලයක් නැහැ මා කෙරෙහි. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னை குறை சொல்லிய சாத்தானை வெளியேறு என்று கட்டளையிடுகிறேன். Jesus, Satan was accusing me. I drive you out of here. ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ ශ්‍රී නාමයෙන් මට බලපාන මේ සාතන්ව මම පන්නා දමනවා. என்னை பாவி என்று அழைத்த சாத்தானை வெளியேறு என்று கட்டளையிடுகிறேன். He was calling me a sinner.
cannot get out of me right now. සාතාට මං අඩ කරනවා මට පාපයි කියලා කියන මේ සතාංග මගේ ජීවිතයෙන් අයින් වෙන්නට කියලා මං අඩ කරනවා. உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது. வெளியே என் வாழ்க்கையை விட்டு. You and me, so get out of me right now. මට උඹත් එක්ක කිසිම සම්බන්ධයක් නැති නිසා මගේ ජීවිතයෙන් අයින් වෙන්නට කියලා මම අඩ කරනවා. ஆண்டவரே, குற்ற உணர்விலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பதற்காக நன்றி. Freeing me from this spirit of guilt. ජේසුනේ වහන්සේට ස්තුතියි. මාව නිදහස් කරලා මේ පෞකාරයි කියන මේ සිතුවිල්ලෙන් මාව නිදහස් කළාට මම ඔබ වහන්සේට ස්තුතියි. Awesome praise, awesome praise. අපි දැන් ප්‍රශංසා කරමු. துதிக்கு பார்க்கணும். ස්තුතියි ස්වාමිනේ. ප්‍රශංසා වේවා. ඔබ ස්තුතියි කියන නිදහස් කළාට. ස්තුතියි ස්වාමිනේ. මේ සිතුවිල්ලෙන් මාව නිදහස් කළාට ස්තුතියි. සාධාරණයෙන් මාව නිදහස් කළාට ස්තුතියි ස්වාමිනේ. Hallelujah. ප්‍රශංසා වේවා. ස්තුතියි. ඔබවහන්සේ කියන කරවායි. ඔබවහන්සේ නිදහස් කළා ස්වාමිනේ. ප්‍රශංසා වේවා. ප්‍රශංසා වේවා. ස්තුති වේවා. ස්තුති. Hallelujah. ඔබවහන්සේගේ දරුවෙක් ස්වාමිනේ බාබා. ඔබවහන්සේගේ පිළිසෙන දරුවෙක්. ඔබවහන්සේ නිරන්තරයෙන් මාව පිළිසෙන කරනවා. ස්තුතියි ඔබවහන්සේ. ජේසුස් ප්‍රශංසා වේවා. ජේසුස් ඔබවහන්සේගේ දරුවෙක් ස්තුතියි. ඔබවහන්සේගේ පිළිසෙන කරනවා. ප්‍රශංසා වේවා. Hallelujah. ස්තුතියි. அவையெல்லாம் சேர்த்து கடலில் விளக்கம் கொடுப்பாங்க. ಸ್ತುತಿ ಶುದ್ಧ ಜ್ಞಾನನೇ ಜೇಸನೆ ವಾಸಿ ಸ್ತುತಿ. Thank you, Jesus. நான் சொல்றது திருப்பி சொல்லுங்க. இப்போ நான் இயேசுவின் பிள்ளை, Jesus' child. நான் இயேசுவின் மகள், Jesus' child. நான் இயேசுவின் மகன். Jesus' son. Jesus' daughter. இயேசு என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். Jesus' இயேசு என்னை நீதிமானாக மாற்றி இருக்கிறார். இயேசு என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். Jesus has blessed me. இயேசு என்னை அபிஷேகத்தினால் நிரப்பி இருக்கிறார். Filled me with His anointing. இயேசுவினால் நான் பலவானாக இருக்கிறேன். I'm strong because of Him. நான் பலவீனன் அல்ல. எனக்கு வலிமையின் துணை கொண்டு මම දුර්වල නැහැ. எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. මම ශක්තිමත් ඔබ වහන්සේගේ ශක්තිය. මම ජේසුගේ දරුවෙක්. අපි කියමු ඔක්කොම මම ජේසුගේ දරුවෙක්. මම ජේසුගේ අති ශුද්ධවත් දරුවෙක්. நான் நீதிமான். I'm an upright man. මම මාව ශුද්ධවත් කරලා දැන් තියෙන්නේ. இயேசுவின் இரத்தத்தினால் நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறேன். I'm made upright by Jesus' blood. ජේසුගේ ශුද්ධ රුධිරයෙන් මාව පිරිසිදු කරලා තියෙන්නේ. ஆண்டவரின் பார்வையில் நான் விலையேற பெற்றவன். In Jesus' eyesight, I'm priceless. මං ජේසුගේ ඇස් ඉදිරියේ වටිනා දරුවෙක්. Why nobody is replying in English? සිංහල අය කියනවාද? Okay. Praise the Lord. ප්‍රශංසා වේවා. Hallelujah. Father, interval time. Break. Okay. எல்லாம் காஃபிக்கு போயிட்டு வாங்க. திரும்பி ஒரு 15 minutes. Okay. Okay. 11:20 மீட் பண்ணலாம். 11:20ට අපි නැවතෙමු. දැන් ඔබට තේ පානය සඳහා යන්නට පුළුවන්. பிடிக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை அடிச்சு பயங்கரமா துன்புறுத்தி அதனுடைய நம்பிக்கையெல்லாம் காலி பண்ணுவாங்க. பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்க. இன்டர்நெட்ல போயிட்டு அந்த வீடியோ பாருங்க.